ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு சீமை சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹாட் சிக்கன் விங்ஸ். இது ஹனி அண்ட் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி செய்கிற ரெசிபி. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கன் ரெசிபி செய்கிறது வெரி ஈஸி அண்ட் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது சிக்கன் மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி 700 கிராம் சிக்கன் விங்ஸ் அண்ட் ட்ரம்லெட்ஸ் எடுத்திருக்கேன். 350 கிராம் சிக்கன் விங்ஸும் 350 கிராம் ட்ரம்லெட்ஸும் எடுத்திருக்கேன். இது வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1.5 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு போட்டு, அதுலேயே 1/2 டீஸ்பூன் பிளாக் பெப்பர் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பேப்ரிக் பவுடர் இருந்துச்சுன்னா 1/2 டீஸ்பூன் போடுங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். சிக்கனுக்கு இப்போ காரம் நம்ம நார்மலாக போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக போடணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ எல்லா ஸ்பைசஸும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. சிக்கனில் போட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சிக்கன் வந்து கண்டிப்பாக 30 நிமிஷம் ஊற வச்சுருக்கணும் மேரினேட் பண்ணி. அதுக்கு மேலே இருந்தாலும் ஓகே தான், ஆனால் கண்டிப்பாக 30 மினிட்ஸ் இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக நல்லா வரும். இப்போ ஃபுல் மேரினேட் பண்ணியாச்சு. நான் 30 மினிட்ஸ் வச்சிடுறேன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃப்ரை பண்ணுவோம். இப்போ வந்து நான்ஸ்டிக் பேனில் வந்து சேலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. இது சேலோ ஃப்ரை பண்ணால் போகணும், டீப் ஃப்ரை தேவையில்லை. ஆக்சுவலி க்ரில் பண்ணால் கூட நம்ம ஓவனில் வச்சு க்ரில் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு 1 பை 1 போட்டுக்கிட்டுருவோம். நான் இன்றைக்கி 700 கிராம் சிக்கன் வந்து எனக்கு 2 பேட்சஸாக நான் ஃப்ரை பண்ணேன். இது ஒரு சைட் ஃப்ரை ஆகிறதுக்கு 5 மினிட்ஸ் ஆகும். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். பட் இன்றைக்கி நான் கொஞ்சம் லோவாக வச்சதுனால எனக்கு 5 மினிட்ஸில் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரல, அதனால் நான் திரும்பவும் திருப்பி போட்டுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ ஒரு சைடு திருப்பி போட்டுட்டோம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து சைடில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் திரும்ப அதே ப்ரொசீஜரில் நம்ம செகண்ட் பேட்சை வறுத்துக்கிட்டுருவோம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ண அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நம்ம சாஸ் செய்யாமல் இந்த சிக்கன் இப்படி கூட சாப்பிடலாம். பட் நம்ம ஹாட் சிக்கன் விங்ஸுக்கு நம்ம சாஸ் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். வாங்க இப்போ சாஸ் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். இப்போது பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கார்லிக் போட்டிருக்கேன். நான் 3 பல் பூண்டு துருவி போட்டிருக்கேன். 3 பல் பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்துடுச்சு. மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். இது நல்லா வதக்கிக்கோங்க பட்டர்லேயே. ஃபுல்லாக நல்லா வதக்கி அது வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தீயை விட்டுறாதீங்க. அது லைட்டாக கலரான ப்ரௌன் கலர் வரப்போதே நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்குவோம். அதையும் அந்த பட்டர் கார்லிக்கோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஒரு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ப்ரௌன் சுகர், நாட்டு சக்கரை 1 டீஸ்பூன், பெப்பர், பிளாக் பெப்பர் 1 டீஸ்பூன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஹனி 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. ஹனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். ஹனி 2 டீஸ்பூன். ஹனி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா ஹனி சீக்கிரம் கரைஞ்சிரும். 2 டீஸ்பூன் போட்டதுக்கப்புறம் சீக்கிரம் ஃப்ரை பண்ணிடுங்க. டக்குன்னு பிடிச்சிக்கிட்டுரும். நல்லா பட்டர் எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஃப்ரை வதக்கிட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கிட்டு அப்படி கொஞ்சம் எண்ணெய் பிஸ்பு எல்லாம் இருந்தால் கொஞ்சம் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேப்ரிக் பவுடர் இல்லைன்னா சில்லி பவுடர் ஏதாவது ஒன்று 1/2 டீஸ்பூன் போடுங்க. ஏதாவது ஒன்று போட்டால் போதும். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் வினிகர். நீங்கள் எந்த வினிகர் வேணாலும் ஊற்றலாம். நான் நார்மல் வினிகர் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு அதே டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் வாட்டர் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு
2 மினிட்ஸ் மாதிரி கொதிக்கணும். தண்ணி ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆகி சாஸ் மாதிரி ஆகணும். இது கொதிச்சோன்னா அதுவே சரியாயிடும். இப்போ வந்து நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டே போட்டுக்கோங்க. வினிகரில் ஏதாவது உப்பு இருக்கோ, ஸோ நீங்கள் கொஞ்சோண்டு உப்பு ½ டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இன்னும் காரம் உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெப்பர் போட்டுக்கலாம். காரம் இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ஸ்வீட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். எல்லா டேஸ்ட்டும் இப்போயே ஆட் பண்ணிடுங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா கொதித்து கொஞ்சம் சாஸ் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வந்த சிக்கனை போட்டுருங்க. போட்டு இப்போ நல்லா அந்த சிக்கனில் சாஸ் ஒட்டுற அளவுக்கு நல்லா கிண்டிடுங்க. ஃபுல் எல்லா சிக்கன்லேயும் கொட்டுட்டு ஆகிற அளவுக்கு சாஸ் நல்லா கிண்டி விட்டுருவோம். இது எக்ஸ்ட்ரா இருக்கணும்னு இல்லை, ஃபுல்லாக அந்த இதில் கோட்டட் ஆனால் போதும். ஆனால் நீங்கள் சிக்கன் போட்டதுக்கப்புறம் இனிமேட்டு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஸ்பைசஸ் எதுக்குமே ஹனி எதுவும் ஆட் பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். இப்போ ஃபுல்லாக எல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே மூடி ஒரு 3 மினிட்ஸ் மாதிரி அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கார்னிஷ் பண்ணிக்குவோம். கார்னிஷ்க்கு வந்து மல்லித்தழை போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து எள்ளும் போடலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி எள் போட்டால் நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி எள் போடல. நீங்கள் எள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஹாட் சிக்கன் விங்ஸ் ரெடி. இது ரொம்ப ஸ்வீட் ஸ்பைஸ் எல்லா டேஸ்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்க்கு பார்ட்டி டைம்லாம் நம்ம செஞ்சு வச்சா கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சீமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.